Hi guys, good morning everyone. Last class vandittu ena discuss pannona basic concept of OOPs discuss pannona okayla. So indha oru chinna program la last class paathom. Okay, so basic concept of OOPs na enna OOPs base panni every program run pandren. Okay, so namma YouTube channel la nama enna ID யூஸ் பண்ணுவோம் தான், ஒன்று எக்லிப்ஸ் யூஸ் பண்ணுவோம் இல்லை நெட்பீன் யூஸ் பண்ணுவோம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எக்லிப்ஸ் யூஸ் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். ஜெடிக்கு 1.7 கான்செப்ட் பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி நார்மலாக ஒரு கன்சோலில் நீங்கள் டிஸ்பிளே பண்ணுன்னா ஜாவாவில் என்ன கொடுப்பீங்க? சிஸ்டம் டாட் அவுட் டாட் பிரிண்ட் எல்என். ஓகே, ஒரு கன்சோலில் சிம்பிளாக நம்ம டிஸ்பிளே பண்ணுறக்கு டேட்டாவை டிஸ்பிளே பண்ணுறக்கு சிஸ்டம் டாட் அவுட் டாட் பிரிண்ட் எல்என். So system is a predefined class, out is an object, println is a predefined method of print string class. Okay, so idhe mari nama data va console la display pandrathu c la enna pannuvom print out, c++ la c out. Okay, java la system.out.println. Okay, next, so what is class? So class ingiradhu enna mari la irukku appdin pathina they have to dividing the two different type of classes. One is a predefined class, another one is a user defined class. A predefined class na like APIs la import pandrathu ellame predefined class. For example, I have import java.util.start. So import java.lang.start. So if in the lang API la enna enna classes irukku, for example, I can give the system class. Okay, system exceptions handling and then multi-threading. Okay, so in the concepts ellame lang api base panni varum. The util api nu vachinga idu varum. So scanner classes, okay, date function, date class, or else array list. So இதை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம் லேட்டரா, என்னென்ன APIs என்னென்ன கிளாஸஸ் இருக்கு. ஸோ ஸ்கேனர், டேட்டு, அரை லிஸ்ட், இதெல்லாம் வந்து யூட்டிலிட்டிகள். இந்த மாதிரி ஒவ்வொரு APIs-லையும் செப்பரேட் ப்ரீ டிஃபைன் கிளாஸஸ் இருக்கும். ஓகேங்களா? ஸோ சிஸ்டம் இஸ் அ ப்ரீ டிஃபைன் கிளாஸ், ஸோ லைக் தட் ஸ்கேனர் இஸ் அ ப்ரீ டிஃபைன் கிளாஸ். ஸோ ப்ரீ டிஃபைன் கிளாஸ்ன்னு சொல்லலாம், யூஸர் டிஃபைன் கிளாஸும் டிவைட் பண்ணலாம். எல்லா ப்ரோக்ராமிங்லையும் predefined classes and user defined classes or predefined method user defined methods nu irukku. Ipa predefined methods ingiradhu edha nama sollalam, predefined method ingiradhu like print stream, print ln, or else you can say as like parsing is a predefined method. Okay, so the user defined like void get or something you can give in class. Inside the class you can give multiple modules. சப்போஸ் நான் மல்டிபிள் மாடியூல்ஸ் ஒரு கிளாஸ்க்குள்ள கொடுக்குறேன்னா அந்த மாடியூல்ஸ் எல்லாமே யூசர் டிஃபைன் ஃபங்க்ஷன்ஸாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ ஊப்ஸ் கான்செப்ட்ஸ் பேஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா இதெல்லாம் ஊப்ஸ் கான்செப்ட்ஸ் இருக்கும். கிளாஸ், ஆப்ஜெக்ட்ஸ், மெத்தட், டேட்டா என்கேப்சுலேஷன், அப்ட்ராக்ஷன்ஸ், இன்ஹெரிட்டன்ஸ் அண்ட் பாலிமோர்ஃபிசம். திஸ் ஆர் ஆல் த ஊப்ஸ் கான்செப்ட்ஸ். ஸோ இப்போ கிளாஸ்ன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எப்படி ஒர்க் ஆகும்? கிளாஸஸ் அண்ட் கண்டெயின் என் நம்பர் ஆஃப் மாடியூல்ஸ். கிளாஸஸ் அண்ட் கண்டெயின் என் நம்பர் ஆஃப் மாடியூல்ஸ். ஓகே, ஸோ ஆப்ஜெக்ட் எதுக்கு யூஸ் ஆகுது? கிளாஸுங்கிறது என் நம்பர் ஆஃப் மாடியூல்ஸ் கன்சிஸ்ட் பண்ணியிருக்கும். ஆப்ஜெக்ட்ங்கிறது ஒரு பர்டிகுலர் மாடியூல் மீன்ஸ் மெத்தட். அந்த மெத்தடை இன்வோக் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். மெத்தடுங்கிறது மெத்தடோன் சேஸ் ஃபங்க்ஷன். ஸோ எப்படி என்னால் சொல்லலாம்? ஸோ மெத்தட் ஆஃப் ஃபங்க்ஷனுங்கிறது it's contained a particular behavior or particular action, that's all is a method. So you know na nammal first theva or program eludhirukku class, objects and method. Okay, so a basic class vachu namba work pannirundha already, public class, class name or function, and then I can give another function. So a basic OOPs concept base panni program eludhirukku. Okay, this is a basic OOPs concept. So class ingiradhu is a contains a number of function. What's the use of class? To hold some number function. That's the use of a class. Okay, so that's called that's member function ingiradhu predefined irukku, user defined irukku. Okay, adhe maari class ingiradhu
predefines இருக்கும் user defines இருக்கும் okay member function ங்கிறது you can call it as a method or function so இதெல்லாம் வந்து predefined methods இதுல நிறைய methods இருக்கு ஜாவால and then user defined methods so அதுக்கு ஒரு சிம்பிள் syntax எழுதிக்கிறோம் ஒரு கிளாஸ்க்குள்ள மாடியூல்ஸ் எப்படி கிரியேட் பண்ணுறது தட்ஸ் கால்ட் அஸ் அன் ஃபங்க்ஷன்ஸ் எப்படி கிரியேட் பண்ணுறது ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது ஒர்க்கிங் ஃபார் ஃபங்க்ஷன்ஸ் ஸோ ஒர்க்கிங் ஃபார் ஃபங்க்ஷன்ஸில் ஒரு பர்டிகுலர் ஆக்ஷன் ஒரு பர்டிகுலர் பிஹேவியரை ஒர்க் பண்ணுறது தான் ஃபங்க்ஷனோட மெயின் ஒர்க் ஓகேங்களா இப்போ அந்த ஃபங்க்ஷன்ஸ்குள்ள நான் ஆர்கியூமெண்ட்டை பாஸ் பண்ணும் ஓகே ஐ கேன் பாசிங் அண்ட் ஆர்கியூமெண்ட் த்ரூ அண்ட் மெத்தட்ஸ் ஒரு மெத்தட்ஸ்குள்ள நான் ஆர்கியூமெண்ட்டை பாஸ் பண்ணுறது எப்படி பண்ணலாம் ஜாவால அதுதான் இப்போ பார்க்க போறோம் இந்த வீடியோஸ்ல ஸோ கிளாஸ் கிளாஸ் நேம் சாம்பிள் void p1 is a one user defined function p2 is a user defined function so okay function method module ella same so ipo na inga enna pass panniruken int a n pass panniruken inga string name n pass panniruken so ipo idha base panna nam enna panna porom programs work panna porom okay so just nam eclipse use pandrom file new java project I can give as argument passing so jhc program 2 click on next and then click on finish okay so ipo nam argument epdi pass pandrom first project create panitam next src source package la or class file create pandrom okay java porthane kandipa class files irukonum that's called as an java files irukonum so java file compile panninga you can get some class file that's called as an bytecode okay so this class so for example I can give as class name is demo so public static void main of string arguments click panitam so enakku or java file create aach ipo inda java file la da namu work panapom already namu structure base panni eppadi work pannanum sonnom so என்னோட functions la work பண்றதுக்கு ஒரு class எடுத்துக்கறேன் and then main function ah separate பண்ணேன் because it is easy to working on the programming just void p1 okay and then void p2 okay so two functions ah create பண்ணிட்ட okay now என்ன நான் இப்ப பண்றேன்னா just I can display some data system dot அதாவது நான் காமனா ஜஸ்ட் டேட்டாவை ஒரு ஃபங்க்ஷன்ஸில் கொடுத்து டிஸ்பிளே பண்ணுறதுக்கு இதை நம்ம யூஸ் பண்ணுறோம் பிரிண்ட் எல்லன் ஆஃப் வெல்கம் ஹைபன் ஃபன் சிஸ்டம் டாட் அவுட் டாட் பிரிண்ட் எல்லன் ஆஃப் வெல்கம் ஹைபன் டூ தட்ஸ் இட் ஸோ எந்த கிளாஸ்க்கு ஆப்ஜெக்ட் கிரியேட் பண்ணுவோம் பிகாஸ் நம்ம எந்த கிளாஸ்க்கு ஒர்க் பண்ணியிருக்கிறோம் எந்த கிளாஸ்க்குள்ள என்னோட ஃபங்க்ஷன்ஸுக்கு டெமோங்கிற கிளாஸ்க்குள்ள தான் p1ங்கிற ஃபங்க்ஷன் p2ங்கிற ஃபங்க்ஷன் இருக்கு ஸோ அப்போ இந்த டெமோங்கிற கிளாஸ்க்கு தான் மெயின் ஃபங்க்ஷன் ஆப்ஜெக்ட் கிரியேட் பண்ணும் ஸோ டெமோ ஆப்ஜெக்ட் ஈக்குவல் டு நியூ டெமோ ஆஃப் ஸோ g1 டாட் ஐ கேன் கிவ் த ஃபங்க்ஷன் நேம் இஸ் p1 g1 dot I can give the function name is p2 avladhaan just right click run the file just right click run as java application namma use pannitt irukkakoodiya version pathina mars eclipse la mars use pannitt irukkom is an open source software eclipse la pay download pannikalam so welcome one welcome two print aagudhaanga ipo idhe na argument ah pass pandren I can give the argument as string username and then I can give the argument as int e or int pid okay so when the argument pass பண்றது நான் இத பாஸ் பண்ண போறேன் டிஸ்ப்ளே பண்ணி பாக்க போறேன் so uname and then I can click pid okay so the argument pass பண்ணனா இங்க இருந்து argument வந்துட்டு நான் பாஸ் பண்ணனும் so uname நான் என்ன பண்றேன் I can give the uname is something I can give the uname is Mohan okay and then I can give the id is 101 I can give the id is 101
I can give the ID is 101, I can give the username is Mohan. So if you do that, then now argument I pass up. Okay, like every work then pop. So in the content every work then pop. Then now, first in a diagrammatic representation. Content every work then or diagrammatic representation. So you do in order. என்னோட ப்ரோக்ராமிங் சின்ன டயக்ராமேட்டிக் ரெப்ரசன்டேஷன் இது என்னோட ப்ரோக்ராம் ஓகே இது என்னோட ப்ரோக்ராம் ஓகே ஜஸ்ட் ஒரு சிம்பிள் டயக்ராமேட்டிக் ரெப்ரசன்டேஷனை பார்ப்போம் ஸோ இது என்னோட மெயின் ஃபங்க்ஷன் ஓகே இது மெயின் ஃபங்க்ஷன் இது நம்ம நார்மலாக ஆர்குமெண்ட்டாக பாஸ் பண்ணக்கூடிய ஃபங்க்ஷன் ஓகேவா ஸோ இதில் என்ன பண்ணுறோம் ஜஸ்ட் I can give class. Class name வந்து என்ன கொடுத்தோம் நம்ம நம்ம கொடுத்த கிளாஸ் நேம் வந்து டெமோ ஐ கேன் கிவ் நேம் இஸ் டெமோ ஓகே ஸோ இது எப்படி ஒர்க் ஆகுது void p1 of string uname ஓகே அண்ட் தென் ஐ கேன் கிவ் த நேம் இஸ் எஸ்ஓபி ஷார்ட்டாக எழுதுறேன் ஓகேங்களா ஸோ எஸ்ஓபியில் system dot SOP SOP ல just uname print பண்றேன் சோ அதே மாதிரி void ஏனா நமக்கு spaces இருக்காது அதனால டைரக்டா கொடுக்கறேன் and then int pid so SOP ல SOP ல PID print பண்றோம் ஓகே ஐ கேன் பிரிண்ட் த கண்டென்ட் ஸோ இது வந்து என்னோட கிளாஸ் டெமோ ஸோ அதே மாதிரி என்ன பண்றேன் இதுல ஒரு கிளாஸஸ் நான் கொடுக்குறேன் ஓகே ஜஸ்ட் ஐ கேன் கிவ் திஸ் த மெயின் கிளாஸ் இதுதான் என்னோட மெயின் கிளாஸ் மெயின் கிளாஸ் என்ன கொடுத்தேன் கிளாஸ் FOO இஸ் அ மெயின் கிளாஸ் ஸோ பப்ளிக் ஸ்டாட்டிக் வாய்ட் மெயின் ஆஃப் ஸோ ஸ்ட்ரிங் ஆர்குமெண்ட்ஸ் ஆஃப்க்கு நீங்கள் என்ன வேணாலும் கொடுக்கலாம் இது வந்து ஒரு எம்டி அரே தான் ஸோ நீங்கள் என்ன வேணாலும் கொடுக்கலாம் ஸோ எந்த கிளாஸ்க்கு ஆப்ஜெக்ட் கிரியேட் பண்ணுவோம் டெமோங்கிற கிளாஸ்க்கு ஆப்ஜெக்ட் கிரியேட் பண்ணுறேன் ஹெச் ஒன் ஆர் ஜி ஒன் என்ன வேணாலும் கொடுக்கலாம் நியூ டெமோ ஸோ ஐ கேன் கிரியேட் ஒன் ஆப்ஜெக்ட் த ஆப்ஜெக்ட் டாட் பி ஒன் ஃபங்க்ஷன் டு பி இன்வோக் அண்ட் ஆப்ஜெக்ட் டாட் பி டூ ஃபங்க்ஷன் டு பி இன்வோக் ஓகே ஸோ இப்போ இதில் இருந்து எனக்கு ஆர்குமெண்ட் பாஸ் பண்ணணும் ஸோ எப்படி எடுத்துக்கும் ப்ரோக்ராம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஸோ இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து என்னோட யூசர் நேம் திஸ் இஸ் யூசர் நேம் ஓகே ஸோ இந்த யூசர் நேம்ல இருந்து தான் என் டேட்டா வந்துட்டு பாஸ் ஆகுது ஸோ யூசர் நேம்ல இருந்து என்ன மாதிரி என் டேட்டா பாஸ் ஆகுது தட்ஸ் இம்பார்ட்டன்ட் ஸோ இப்போ யூசர் நேம் நான் என்ன யூசர் நேம் கொடுத்துருக்கேன் யூசர் நேமுங்கிறது உடனே கம்பைலர்ஸ் என்ன பண்ணும் தே கேன் சர்ச்சிங் ஸோ என்ன நீங்கள் கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லி சர்ச் பண்ணும் திஸ் அ யூசர் நேம் ஸோ டைரக்டா என்னோட சிஸ்டம் என்னோட கம்பைலர் என்ன பண்ணும் இதுல வந்துட்டு இங்கே பார்க்கும் ஏதாவது யூசர் நேம் இருக்கா எதுவும் இல்லை அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் இந்த இடத்துல ஒரு யூசர் நேம் கொடுக்கணும் ஸோ ஒன்லி ஐ கேன் கிவ் அ சம் நேம் ஓகே எக்ஸ் சம்திங் ஒய் இந்த மாதிரி நேம் கொடுத்துருக்கேன் அதே மாதிரி இந்த பிஐடி கம்பைலர் உடனே இந்த ஃபங்க்ஷனை கால் பண்ணும்போது என்ன பார்க்கும் இந்த பிஐடியை பார்க்கும் தட் இஸ் நத்திங் ஸோ அப்போ நீங்கள் இங்கே எதுவுமே கொடுக்கலனா இந்த இடத்துல நீங்கள் எதுவுமே கொடுக்கலனா இட் கிவன் அஸ் எரர் இட் கிவன் அஸ் எரர் ஓகே சப்போஸ் இங்க நீங்க ஏதாவது ஆர்குமெண்ட் பாஸ் பண்ணனா தான் தே கேன் பி டூஎஸ் இந்த ஆர்குமெண்ட் பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்லி இட் வில் பி கோஸ் ஆன் திஸ் யூனேம் அண்ட் பிஐடி இட் வில் பி டிஸ்பிளே ஆன் யூனேம் அண்ட் பாஸ்வேர்ட் ஸோ இந்த மாதிரி தான் நம்மளுக்கு ஒர்க் ஆகும் பிகாஸ் இதுதான் எனக்கு ஃபர்ஸ்ட் ஒர்க் ஆகும் திஸ் இஸ் ஃபர்ஸ்ட் எக்ஸிக்யூஷன் கம்பைலர் வந்து எப்பவுமே மெயின் ஃபங்க்ஷனை தான் ஃபர்ஸ்ட் எக்ஸிக்யூட் பண்ணும் அடுத்தது இந்த மெயின் ஃபங்க்ஷன்ல ஆப்ஜெக்ட் மெமரி அலோகேட் பண்ணியிருக்கீங்க இது மெமரி அலோகேஷன் ஸோ அதுக்கப்புறம் என்னோட ஒவ்வொரு ஃபங்க்ஷனாலிட்டியும் ஆப்ஜெக்ட் வச்சு நான் இன்வோக் பண்ணியிருப்பேன் ஆட்டோமேட்டிக்கா அந்த இன்வோகேஷன்ஸை இங்கே ப்ராசஸ் பண்ணும் ஸோ இங்கே கொடுக்குற நேம் நீங்கள் இங்கே என்ன நேம் கொடுக்குறீங்களோ அதே நேம் தான் இங்கே டிஸ்பிளே ஆகும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி தான் நான் இப்போ ஆர்குமெண்ட் ஐ கேன் பாசிங் அண்ட் ஆர்குமெண்ட் த்ரூ அண்ட் ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் மூலியமா ஆர்குமெண்ட்டை நான் பாஸ் பண்ணியிருக்கேன் ஓகே ஐ திங்க் இந்த
செக்ஷன்ஸில் நான் ஆர்குமெண்ட் எப்படி பாஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் செக்ஷனில் வி கேன் டூ அண்ட் சம் அதர் திங். அந்த வீடியோஸை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நான் ஃபுல் ஜாவா 7 எல்லாத்தையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்கேன். தேங்க்யூ ஸோ மச்.